2 வரலாம் பாரு. என்னப்பா எத்தனை கிட்ட வழக்கம் போலதான். என்னப்பா வந்தவனே கிட்டோம்ட்டான். அது எப்படி தெரிஞ்ச விஷயம் தானே. இப்போ பாருங்க, என்னை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிறவனை இறக்குவான் பாருங்க. நீ போய் விளாட்றா. ஆமாப்பா. அவன் போகிற மாரி போயிட்டு ஃபஸ்ட்டு பாலை விக்கெட் ஆவான் பாருங்க. அட ஆமாப்பா. இப்போ கெஸ்ட் பிளேயர்னு ஒருத்தர் கூப்பிட்டு வந்திருப்பான். அந்த மூலையில் பென்சில் கோடு மாரி உட்காந்துருப்பான். ஏய் நீ போ. மின்னல் வேகத்துக்கு ஓடுவான் பாருங்க. அவன் தடுப்பானா? அங்கே போயிட்டு 4 பால் அடி வாங்குவான். 5வது பால் அவனே ஸ்டிக் வச்சுட்டு வருவான் பாருங்க. ஐயோ ஆமாப்பா. எப்படி? அதெல்லாம் அப்படிதான். என்னப்பா உன் கேப்டன் வைக்கிறோன்ட்டான். அவன் விக்கெட்டு உண்டது கூட இல்லை. இப்போ அங்கேருந்து வந்து ஒரு டைலாக் சொல்லுவான் பாருங்களா. அபி உன்னை தான் டீமே இருக்கு, ஒரு கலக்கு. ஆல் அவுட் கேப்டன். ஆல் அவுட். அப்போ நீங்கள் இறங்கவே மாட்டீங்களா? நானும் ஒரு 10 வருஷமா அதான் நினச்சிட்டு இருக்கேன். என்னை இறக்கே விட மாட்டானுங்க. நீங்களே என்ன மாதிரி தான் போல. என்ன மாதிரியா? ஆமாம் ப்ரோ, நான் ஒரு 20 வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். 20 வருஷமா? ஓகே, அப்போ சீக்கிரம் வாங்க, அடுத்த கிரவுண்டு போவோம். நம்மள மாதிரி யங்ஸ்டர் நிறைய பேர் இருக்காங்க, வாங்க. யாரையும் உனக்கு க்ளோஸாக நிற்க வைக்காதீங்க, பிடிக்க மாட்டான். டேய் தண்ணி குறா. மச்சான் தண்ணி. டேய் தண்ணி தானே கேட்டேன். அவன் டைக்கோ தண்ணிடா. மச்சான் தண்ணிடா. அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, மிஸ்ஃபீலிங் பண்ணாதீங்க, எக்ஸ்ட்ராஸ் போடாதீங்க தயவு செஞ்சு. அந்த மாதிரி பண்ணாமல் இருந்தாலும் ஜெயிச்சிடலாம். அதிகமாக வைடு போடாமல் இருந்தாலே போதும். இந்த மேட்ச் கன்ஃபார்ம் வைடு போட முடியும். எங்கே வேணா கேட்ச் வரும், எல்லாரும் பிடிச்சிடணும். சரி வாங்க. நீ போங்க, தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன். எல்லாத்தையும் குடிச்சிட்டு பாட்டில் கொடுங்க. டேய் எனக்கு தண்ணி. உங்களுக்குலாம் தண்ணி கிடையாது. தண்ணி இல்லையா? என்ன ஒரு பிளேயராகவே மதிக்க மாட்டானுங்க. போங்கடா, நான் விளையாடுறதுக்கே வரல. வேணாமா ஸ்டேவா? எஸ் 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 எஸ். நோ நோ. ஓ அப்படியே. வா போலாம். ஓவரா? டேய் என்ன ஓவர் சொல்றாங்க? ஆமா, மொத்தம் 10 ஓவர் தான். உனக்கு தெரியாது? உனக்கு 10 ஓவர் தானா? சொல்லவே இல்லை என்கிட்ட. இதெல்லாம் வந்துட்டு சொல்லுவாங்களா? மூடிட்டு வா. அப்ப நான் எப்போ விளையாடுது? அடுத்த வாரம் தான், வா. அடுத்த வாரமா? யாருமே இல்ல. ஹலோ சொல்லு மச்சான். டேய் எங்கடா இருக்கீங்க? கிரவுண்ட்ல யாருமே இல்ல. டேய் கிட்ட வந்துட்டு நான் வந்துட்டே இருக்கேன்டா. சரி சீக்கிரம் வாங்கடா, ஸ்டிக் அடிக்கிறேன். டேய் சொல்றா. ஸ்டிக் அடிச்சேன்டா. எப்படா வரீங்க? தொட்டானி திரும்பிட்டேன்டா. சீக்கிரம் வாங்கடா. ஹலோ டேய் எங்க தான்டா இருக்கீங்க? வந்துட்டு பாருங்க. டேய் ஆப்போனன்ட்டே வந்துட்டாடா, சீக்கிரம் வாங்கடா. ஹலோ சொல்லு மச்சான். எங்க இருக்கீங்க? இந்த பக்கத்துல வந்துட்டா. எப்போ வருவீங்க? கிட்ட வந்துட்டேன்டா. வருவீங்களா? வந்துட்டே இருக்கேன்டா. சீக்கிரம் வாங்க. வருவீங்களா? இது மட்டும் பாரு, கிட்ட பாருடா. சீக்கிரம் வாங்க. மச்சான் மச்சான். மச்சான் சொல்றத கேளுடா. இதோ பக்கத்துல வந்துட்டீங்க, கிட்ட வந்துட்டீங்க, திரும்பி பார்க்கணும் அதானே? எப்படிடா? வாங்க வாங்க. ஓகே மச்சான். சாரி மச்சான், சாப்பிட்டு லேட் ஆயிடுச்சு. வா மச்சான் விளையாட போலாம். என்ன ஆப்போனன்ட்டே காணோம்? ஆப்போனன்ட்டே போயிட்டாங்க. ஆப்போனன்ட் போயிட்டாங்களா? நான் கிளம்புறேன். மச்சான் இன்னைக்கு மேட்ச் கேன்சலா. நாளைக்கு எல்லாரும் காலைல 6 மணிக்கு டானு வந்துருங்க. மச்சான் நீ வந்துரு. நாளைக்கு காலையில் 6 ஃபஸ்ட்டு உங்கள் 2 பேரையும் அடிச்சது சரியாயிட்டா. ஓடிக்கலாம். காமர்ஸ் தானே விளாட்னா. சரி கரெக்டாக தான் விளாட்னா, எப்படி ஸ்டிக்கில் வச்சுன்னு தெரியல. நல்லா கவர்ஸில் தான் விளாட்னா, ஆனால் எப்படி கரெக்டாக தான் விளாட்னா. ஐயோ சைடு அடுத்தடி கரெக்டாக விளாடணும். கடவுளே இந்த பால் அவுட் ஆகக்கூடாது. மொதல் பாலே அவுட்டா? சரி மச்சான் பீடைய கூட்டுன்னு போற, கண்டிப்பா உன்னை அழுத்து விட்டுருவான். பார்த்தாடு சரியா? பார்த்தாடு 6லாம் அடிக்காத, சிங்கிள்ஸே ஆடு, ஈஸியாக ஜெயிச்சின்னு சொல்லணும். ஓகே மச்சான். என்ன காற்று அடிக்கல? காற்று லெக் சைடு தான் அடிக்குது.
இப்போ எல்லா பாலையும் லெக் சைடு அடி, அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும். சரி சரி சரி. ஓகே மச்சான். ஓகே. ஆமாம், என்ன சொல்லிட்டு போகிறான்? பீடைய கூட்டின்னு போற சிக்ஸ்லாம் அடிக்காத சிங்கிள்ஸே ஆடு ஈஸியா ஜெயிச்சிடலாம். கண்டிப்பா உன்னை அறுத்து ஈஸியா ஜெயிச்சிடலாம். போற அப்பவே சொன்னேன் இந்த பீடைய நம்பாத, கேட்டியா? டேய் சூப்பர்ரா. அப்பவே சொன்னேன் ஆஃப் சைடு ஆடுன்னு, கேட்டியா? இப்போ வேற ஒருத்தன். அப்போவே சொன்னேன் லெக் சைடு அடிட்டு, கேட்டியா? நானே ஒழுங்கா விளையாடி இருப்பேன்டா. உங்க 4 பேரால் தான்டா அவுட் ஆனேன். ஓடுறா. டேய் உன்னதான். டேய் உனக்கு பால் கூட ஒழுங்கா பிடிக்க தெரியாதா? நீலாம் எதுக்கு கிரிக்கெட் விளையாட வர? டேய் இவனுக்கு ஒரு கேட்ச் கூட பிடிக்க தெரியலடா, இவனை எதுக்குடா கூட்டின்னு வந்தீங்க? டேய் நீலாம் எதுக்கு தாண்டா வர? பேசாம வீட்லயே இருக்கலாம்ல. டேய் அடுத்த கேட்ச் பிடிச்சிருந்தா ப்ளீஸ்டா. ஆனா உனக்கு ஒரு பால் கூட பிடிக்க தெரியாதானே? டேய் கேட்ச்ரா. டேய் ஒரு கேட்ச் கூட பிடிக்குது. எல்லாம் சைலண்டா இருக்காங்க. டேய் நிர்மலு, அவனை திட்டுறா, கேட்ச் விட்டான்ல. அவன் அத்த கேட்ச் புடிச்சான் மச்சான், நீ ஃப்ரீயா விடு. அப்ப என்ன மட்டும் திட்டுனா? ஃப்ரீயா விடு மச்சான். டேய் டேய் சதீஷ், என்ன கேப்டன் கிட்ட சொல்றான்? டேய் விக்கி, அவனை திட்டுறான். மச்சான் அடுத்த பால் புடிச்சிடு. அப்ப என்ன மட்டும் திட்டுனா? விடுறா பாத்துக்கலாம். நல்லா தட்டுடா விக்கி. அவன் கேப்டன்னால யாரும் திட்ட மாட்டீங்களா? உங்களுக்கு நான் இலக்காரமாக போயிட்டேன்ல. இனிமேல் உங்கள் டீமில் விளையாட மாட்டேன்டா. எனக்குன்னு ஒரு டீம் உருவாக்குறேன். பார்ட் 2ல சந்திப்போம்டா.